ஏனுங்க மக்களே வணக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலுங்க. அங்கே வந்தாச்சுங்க. நான் அடுத்த வீடியோ ஃபுல்லாக வந்து இதை பற்றி தான் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, காலையில் 5 மணிக்கு வந்தேங்க. கூட்டம் இருக்காதுன்னு சொல்லிட்டுங்க. பார்த்து பாருங்கள், கூட்டம் வந்துட்டே தானுங்க இருக்குது. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலுங்க. மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து தான் வருவாங்க நிறைய பேருங்க. சூப்பரான கோயிலுங்க. சூப்பரான கோயிலுங்க. நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுங்க. மறக்காமல் இங்கே வரலைன்னா கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் வந்து பாருங்கள்.